இது தாங்க நான் ஒரு வாரமாக நெட்டில் தேடி ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ண அந்த ஏசி. சேஃப்டிக்கு வந்து மைக்ரோடெக் இந்த EM4160 ப்ளஸ் ஸ்டெபிலைசர் போட்டிருக்கேன். சரி வாங்க ஆன் பண்ணலாம். இப்போ வந்து ரூம் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 32 இருக்குது. நான் வந்து 26 வச்சுருக்கேன் குறைக்கிறதுக்கு. டைம் வந்து 12 ஆகுது. சரி வாங்க 26 எவ்வளோ நேரத்தில் குறையுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 12 லெவல் ஆகுது. ரூம் டெம்பரேச்சர் 26 வந்துடுச்சு. இவ்வளோ சீக்கிரமாக கூலிங் ஆனதுக்கு ரீசன் என்னென்னா, நான் வந்து ஃபேனை வந்து ஸ்ட்ரைட்டாக பெட்டை ஃபேஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஏசியில் வந்து இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 80% எஃபிஷியன்சி ஆக்கிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா 1.2 டன் ஆக்கிடலாம். அப்புறம் இது வந்து 0.9 டன், 0.6 டன். இதனால் கரண்ட் பில் சேவ் ஆகும்னு சொல்கிறாங்க. பார்த்தா தான் தெரியும். நான் வந்து 1 வீக்காக இந்த 40 தான் வச்சு தூங்கிட்டுருக்கேன். ஓவராலாக 1 வீக்காக யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஆனால் இது வாங்கிறதுக்கு 1 வீக் பிஃபோர் ஒரு கூத்து நடந்தது. வாங்க அது சொல்கிறேன். வெயில் அடித்து நவுத்திடுச்சு. எனக்கு நெத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொப்பளம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஏசி வாங்கி அவனு ஃபிக்ஸ் ஆகிட்டேன். எவ்வளோ பிராண்டுங்க, கேரியரு, டைக்கனு, சாம்சங்கு, ஜென்ரல்லாம் பட்ஜெட் தாண்டி போகுது. ஸோ ஆஃபரில் எப்படா கிடைக்கும்னு பார்த்துட்டே இருந்தேன். கூலன் கெப்பாசிட்டி, அதுக்கப்புறம் கூலிங் கேஸு, ரிவ்யூஸு, ஸ்டார் ரேட்டிங்கு, பிராண்டு என்னென்னமோ பார்த்து கடைசியாக இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. இது வந்து நான் வந்து HDFC கார்டு ஆஃபரில் வாங்கினேன். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 36,000 விற்கிறாங்க. நான் கார்டு ஆஃபர் போட்டு ப்ளஸ் ஃப்ளிப்கார்ட் இந்த சூப்பர் காயின் ஆஃபர்லாம் போட்டு 32,240 வாங்கினேன். நெக்ஸ்ட் டேவே இன்ஸ்டாலேஷன் வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு அதுதான் அதிசயமாக இருந்தது. நெட்லலாம் பார்த்தீங்கன்னா ஜீவ்ஸ்லேருந்து அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டேன்னு போட்டிருந்தாங்க. சரி பார்த்தா வந்துட்டாங்க. ஜீவ்ஸ்லேருந்து வந்தார் அவர். பார்த்தாரு, வெளியே வந்து அவுட்டோர் இருந்து மாட்ட முடியாது, ஏன்னா பெரிய பாக்ஸு. ஸோ எக்ஸ்டர்னல் காப்பர் டியூப் வாங்கணும் எல்லாமே சொல்லி காலைல 10 மணிக்கு வந்து வந்தார். 11 மணிக்கு மேலே இன்ஸ்டாலேஷன் ஆரம்பித்தார். மணி பார்த்திங்கன்னா 5 ஆயிடுச்சு. எல்லாமே முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நடந்தது கூத்து. இந்த அவுட்டோர் யூனிட்டில் இந்த கூலன் கேஸ் மாட்டுவோல த்ரெட்டு, அந்த த்ரெட்டு காணும். அதுக்கப்புறம் அவர் வந்து உட்காந்தாரு, டீம்கிட்ட பேசினார், டெக்னிக்கல் டீம்கிட்ட பேசினார், என்னென்னமோ பேசினார். அப்புறம் அவர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க சொல்லி போயிட்டார். அதுக்கப்புறம் என்னென்ன ஒன்றுமே ஆகலை. ஃப்ளிப்கார்ட் ஆப்லேயே பார்த்தா ஒன்றுமே அப்டேட் ஆகலை. சரின்னு கஸ்டமர் சேட்டில் போய் எல்லாமே சேட் பண்ணி பேசினேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரீஃபண்ட்லாம் வேணாம், ரீப்ளேஸ்மெண்ட் தான் வேணும். நான் வந்து தான் கிரெடிட் கார்டு ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ எப்படியும் 7 days ஆகும் ரீஃபண்ட் வரத்துக்கு சொல்லி எனக்கு ரீஃபண்ட்லாம் வேணாம், ரீப்ளேஸ்மெண்ட் தான் வேணும்னு சொல்லி கேட்டேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் LGயை கேளுங்க, ஏன்னா LGயில் வந்து 7 days ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசி இருக்குது. ஸோ அவங்க கேளுங்க, அவங்க பண்ணி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி LG கால் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினீங்க, ஃப்ளிப்கார்ட் தான் அவங்க பண்ணி தருவாங்க உனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரி கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால், அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் இருக்க ஒரு என்டர்பிரைசஸ்க்கு வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஜீவ்ஸ் தான் பண்ணாங்க, ஸோ ஜீவ்ஸ் தான் அதை பண்ணணும், நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படி சொல்லி அவங்க கட் பண்ணிடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்காக இந்த பால் பவுன்ஸ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பவுன்ஸ் ஆகிட்டே இருந்தது. எனக்கு ஒரு கடுப்பாயிடுச்சு. சரி ஜீவ்ஸ்லேருந்தாச்சும் கால் பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன். ஒரு 1 வீக்காக நோ ரெஸ்பான்ஸ், எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டேன். அதான் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம், ஒரு பெரிய பட்ஜெட்டில் வாங்குகிறோம். ஸோ எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா இவ்வளோ கடுப்பாகும். அந்த மாதிரி நான் செம்ம கடுப்பாயிட்டேன். செம்ம ப்ரெஷருங்க அந்த 1 வீக், செம்ம மைண்ட் ப்ரெஷர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன சொன்னால், சரி ஃப்ளிப்கார்ட்கே போய்ட்டு நீங்கள் ரீஃபண்டே பண்ணிவிடுங்க, எனக்கு தேவையே இல்லை ப்ராடக்ட்டு, நான் கடுப்பாயிட்டேன், இந்த ப்ராடக்ட் ஏன் தான் வாங்கினேன் ஆகிடுச்சின்னு சொல்லி கேட்டால், அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ரீஃபண்ட் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் பாலிசி தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போடுச்சு. என்னடா இவனுங்க இப்போ இப்படி சொல்கிறானுங்கன்னு. சரி ரீப்ளேஸ்மெண்ட் ஆச்சு பண்ணி தொலைனா சொல்லி அதை அப்டேட் கொடுத்துட்டா இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அனுப்ப சொன்னாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அந்த அவுட்டோர் யூனிட் ஃபோட்டோ, நல்ல வர இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்தவர் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தார். ஸோ அதெல்லாம் போட்டு அனுப்பிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ரீப்ளேஸ்மெண்ட் அக்செப்டடு, அன்இன்ஸ்டாலேஷனுக்கு வந்து ஜீவ்ஸ்லேருந்து ஆள் வருவாங்க சரி சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாம் மாட்டியாச்சு. இப்போது கடைசி அந்த லாஸ்ட் ப்ராசஸ் தான் ப்ராப்ளம் வந்துச்சு. சரி அங்கேருந்து ஆள் வருவாங்க சொல்லி அடுத்த இதே ப்ராசஸ் வந்துடுச்சு. நேமில் வந்துச்சு ஆள் வருவாங்கட்டு. அன்றைக்கி ஃபுல்லாக வெயிட் பண்ணுறாங்க. காலிலேருந்து ஒருத்தர் வரல.
மணி 8 ஆகிடுச்சு. சரி திரும்ப ஃப்ளிப்கார்ட்டுக்கு போகிறேன். நாங்கள் ஒருத்தரும் வரல சொல்லி கேட்குறேன். அப்படியே நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம் சொல்லி அவங்க சொல்லிவிட்டு போயிட்டாங்க. சரி நெக்ஸ்ட் டே வெயிட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைமும் யாருமே வரல. எனக்கு ஐயோ என்னடா இது வலிச்சினே போதே டேட்டு. ஏன்னா எப்போயோ வாங்கினேன், வெயில் கொடுமை தாங்காமல் வாங்கினேன். வெயில் வேறு ஒரு சைடு பொழக்குது. இது வாங்கி ஏசி வாங்கி என்னால் யூஸ் பண்ண முடியல. செம்ம கடுப்பாயிட்டேன் நான். அதுக்கப்புறம் சரி என்ன தான் பண்ணலாம் சொல்லி எனக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்தார். ஒரு நம்பர் என்கிட்ட இருந்தது. அவரோட ஜி நீ தயவு செஞ்சு வாங்க ஜி, இங்கே யாரும் வர மாட்டுறாங்க, கால் பண்ணுறாங்க அப்புறம் அங்கே போயிடுறாங்க அப்படி சொல்லிட்டு அவருக்கு வந்து அவர் கால் பண்ணால் தெய்வ மாதிரி வந்தார். அவர் அடுத்த நாள் வந்துட்டார். ஜி நானே வர சொல்லி வந்துட்டார். அவர் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணார். பண்ணிவிட்டு என்ன சொன்னார்னா, இப்போ நீங்கள் காப்பர் டியூப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால் என்ன பண்ணால் ரீப்ளேஸ்மெண்ட் தானே, ப்ராடக்ட் வரும் அவங்ககிட்ட காப்பர் டியூப் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லார். சரின்னு போயிட்டார். அவர் போயிட்டு அடுத்த நாள் வந்து எல்லாம் அக்செப்ட் ஆகிட்டு அப்புறமேட்டு என்னென்னா அங்கேருந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆள் வந்தாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா காப்பர் டியூப்புங்கன்னு கேட்டாங்க. ஜி அதான் ஜீவ்ஸில் அப்படி சொன்னார். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா அவர் அதெல்லாம் முடியாது, என்னால் காப்பர் டியூப் தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம், நீங்கள் வந்து அவரை திரும்ப கூப்பிட்டு காப்பர் டியூப் கட் பண்ணுங்க அப்படின்னு. ஐயோ என்னடா இது எத்தனை வாட்டி தான் அவரை கூப்பிடுறது. சரி அவரும் போயிட்டாங்க. திருப்பி அவர் கால் பண்ண ஜி இப்படி சொல்கிறாங்க ஜி அப்படின்னு. சரி ஜி நான் வரேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்தார். அவர் பாருங்கள் எத்தனை வாட்டி வராரு. ஒரு 3 வாட்டி எனக்காக அவர் திரும்ப வந்து காப்பர் டியூப் அன்றைக்கி நைட்டே வந்து கட் பண்ணி போனார். அன்றைக்கி நைட்டே வந்து அதான் வாங்கிட்டு போயிட்டாங்க ரீப்ளேஸ்மெண்ட்டு. நெக்ஸ்ட் டே ப்ராடக்ட் வந்தது. நெக்ஸ்ட் டே வந்துச்சு ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறம் என்னென்னா திரும்ப நான் என்ன பண்ணேன்னா எனக்கு தேவையில்லை ஜீவ்ஸு இப்போ தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து எப்படியும் டைம் வலிப்பாங்கன்னு தெரியும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக அசைன் பண்ணுற ஆளுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா திரும்பவும் ஜிகே கால் பண்ணிட்டேன். ஜி ப்ராடக்ட் வந்துடுச்சு, நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வந்துடுறீங்களா சொல்லி கால் பண்ணேன். அவர் ரொம்ப நல்லவராக இருக்கார். அவர் சரி ஜி நானே வரேன் சொல்லி அவரே வந்தார். வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு ஃபுல்லாக ப்ராடக்ட்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் போனார். இப்போ 1 வீக்காக யூஸ் பண்ணுறேன். நல்லா இருக்குது ப்ராடக்ட். பாருங்கள் அதே தான் நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லலாம் ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுங்கன்னா அவங்க அஃபிஷியலாக கொடுக்குற ஆளுங்களை வச்சு இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் தான் மாட்டுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா அவங்க அஃபிஷியலாக கொடுக்குற இன்ஸ்டாலேஷன் டீம் வச்சு இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏன்னா டேமேஜ் ப்ராடக்ட் ரிசீவ் ஆனாலும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் ஓனாக பண்ணிங்கன்னா நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ இது எனக்கு ஒரு பாடம். ஓவராலாக ஒரு 1 வீக்காக அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபேன் வந்து டேரெக்டாக என்ன ஃபேஸ் பண்ண வச்சதுனால கூலிங் சீக்கிரமாகிடுது. டப்புன்னு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து இது எவ்வளோ ரேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் கார்டில் வாங்கின ரேட் பார்த்தீங்கன்னா 32,240 ப்ளஸ் காப்பர் டியூப் வந்து 2 மீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணேன். அது வந்து ஒரு 2,400 ஆகிடுச்சு. அதை ரோல்லாம் வாங்கணும் அதெல்லாம் சொல்லி 2,400 ஆகிடுச்சு. அப்புறம் அந்த ஸ்டெபிலைசர் 1,750. அதுக்கப்புறம் ஸ்டாண்டு ஒரு 750. திரும்பவும் 2வது நாள் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணதுனால அந்த ரோல் எக்ஸ்ட்ரா ஒரு 200 ஆச்சு. ப்ளஸ் அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து கேஸ்லாம் லீக் ஆகிடுச்சுன்னா அது நிறைய செலவு பண்ணுற மாதிரி வரும், அதனால் 2 இயர் எக்ஸ்டெண்டட் வாரண்டி பண்ணிவிடுங்க, அதான் கொஞ்சம் சேஃப்டி அப்படின்னாரு. ஸோ அது ஒரு 2,700. ஓவராலாக எனக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 41,500 ஆகிடுச்சு. நான் வந்து 35,000 ரேஞ்சில் வச்சுருந்தேன். இந்த எக்ஸ்டெண்ட் காப்பர் டியூபு, இந்த எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி இதெல்லாம் சேர்த்ததுனால 41,500 ஆகிடுச்சு. ஆக மொத்தம் எனக்கு சாட்டிஸ்ஃபை தான் இந்த ப்ராடக்ட்டு. ஆனால் இந்தமாதிரி டேமேஜ் ப்ராடக்ட் ரிசீவ் ஆச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. முன்னாடியே ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ் பாய். அந்த ஜீவ்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பேர் சொல்ல மறந்துட்டேன். அவர் பேர் வந்து மணிகண்டன் ஃப்ரம் பாடி. ரொம்ப ரொம்ப நன்றி ஜி.